வணக்கம் மக்களே. ஃபஸ்ட்டு இந்த மிஷினுக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்லிடணுங்க. ஏன்னா எங்களுக்காக 10 வருஷத்துக்கும் மேலே இந்த மிஷின் மாடு மாதிரி உழைச்சிதுங்க. பட் கொஞ்சம் அதிகமாக செலவு வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நாங்கள் புது மிஷின் வாங்க கிளம்பிட்டோம். டவுன்லோட் டாப் லோட்னு எல்லாமே பார்த்தோம். பட் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது டாப் லோட் தான். நாங்கள் டாப் லோட்கே போயிட்டோம். பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்ஜி பார்த்தோம், சாம்சங், ஹேவல்ஸ் அந்த மாதிரி நிறைய பிராண்ட் பார்த்தோம். இந்த டைம் நாங்கள் என்ன பிராண்ட் வாங்கினோம்னா, அதுக்கு முன்னாடி லாஸ்ட் டைம் வச்சுருந்த பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்ஜி. அது வந்து ஒரு 6 கேஜின்னு நினைக்கிறேன். இப்போ வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா 8 கேஜி ஃப்ரம் ஹேவல்ஸ். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமாக இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது. இது என்னோடய பர்சனல், எங்களுக்கு பிடிச்சி எங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கோ நாங்கள் அப்படி தான் வாங்கினோம். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் தான் வாங்கியிருந்தோம். 8 கேஜி ஒர்த் இருக்க மாதிரி வாங்கினோம். ஏன்னா நாங்கள் வந்து மெம்பர்ஸ் அதிகங்கிறதுனால அடிக்கடி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வெயிட்டும் அதிகமாக தேவைப்பட்டது. பட்டன் சிஸ்டம் தான் வாங்கினோம், டச் எதுவும் வாங்கலை. அன்பாக்சிங் பண்ணியாச்சு. இன்ஸ்டாலேஷனுக்கு வந்தாங்க, டெமோ காட்டினாங்க, பார்த்தோம், யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லாவே இருக்குது. இதில் எனக்கு என்ன ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் பிடிச்சிருந்தது அப்படின்னா, லாஸ்ட்டாக இருந்த ட்ரம்மில் வந்துட்டு ட்ரம் க்ளீன் அப்படின்னு ஒன்று இல்லை. இந்த மிஷினில் வந்து ட்ரம் க்ளீன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு விஷயம் நிறைய பேர் வீட்டில் நான் கவனிச்சிட்டு வரேன், நிறைய பேர் இந்த சோப் தூள் போடுறீங்க. அந்த மாதிரி போட்டிங்கன்னா வாஷிங் மிஷினோட லைஃப் ரொம்ப கம்மியாகிடும், துணியும் ரொம்ப ஃபேட் அவுட் ஆகிடும். ஸோ லிக்விட் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி என்னோடய யூஸ்ஃபுல் வீடியோக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.